இடத்து அம்மாவின் அன்பு பெருகிற்று. கவியாய் காவிரியாய் ஆலமரமாய் தாய், கவியாய் காவிரியாய் ஆலமரமாய் தாய், தாயன்பு தனியன்பு வாழிய கவிதை கவிஞர். கல்வியில் முனைவர், கல்வியியல் முனைவர், கல்வித்துறையில் அன்பால் முதல்வர், ஆங்கிலத்துறையில் அறிவால் தனித்துவமானவர், ஆங்கிலத்துறை அறிவால் தனித்துவமானவர், ஆங்கிலம் படித்து கவிதை முடிக்கும் படைக்கும் ஆற்றல்கார், ஆங்கிலம் முடித்து ஆங்கில முனைவர் முடித்து கவிதை முடிக்கும் படைக்கும் ஆற்றல்காரர். மகள்கள் ஒருபோதும் அப்பாவை விட்டுக் கொடுப்பதில்லை, மகள்கள் ஒருபோதும் அப்பாவை விட்டுக் கொடுப்பதில்லை. அப்பாவிற்கோ மகள்கள் தேவதைகள், அப்பாவிற்கோ மகள்கள் தேவதைகள். அப்படி இருக்க இவருக்கோ அப்பாவே அனைத்திலும் முதல். அப்படி இருக்க இவருக்கோ அப்பாவே அனைத்திலும் முதல். இவர் அம்மாவை பாட வழங்கப்பட்ட தலைப்பு. இவர் அம்மாவை பாட இவர் அம்மாவை பாட வழங்கப்பட்ட தலைப்பு அப்பாவிடம் அம்மாவின் அன்பு. வருக கவிஞரே, கவிஞர் உஷா கவிமொழி தருக, சுவைஞர் மனம் நிறைக. வெறுப்பின் கொற்றம் வீழ்க, அன்பே அறமென எழுதுக. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் கல்லல் கிளை 1வது மாநாடு கவியரங்கத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கவியரங்க தலைமை புலவர் க. காளிராசா அவர்களுக்கு என் கவி வணக்கம். என் கவி தலைப்பு அப்பாவிடம் அம்மாவின் அன்பு. அப்பாவிடம் அம்மாவின் அன்பு. அம்மா, அப்பாவின் அம்மாவால் அப்பாவிற்கு நிர்பந்திக்கப்பட்ட நிபந்தனை காதலி அம்மா. அப்பாவின் பள்ளி பருவ காதல், கல்லூரி கால காதல், சின்ன சின்ன ஈர்ப்புகள், கடந்து சென்ற காதல்கள் அனைத்தும் அறிந்தும் அம்மா ஒருபோதும் அதை பற்றி வினவியதில்லை அப்பாவிடம். முதல் குழந்தை பிறந்ததும் தன் காதலி பெயரை வைத்த போது மறுபேரும் சொல்லவில்லை அம்மா. கடைநிலை நிமிடங்கள் வரை அப்பாவின் காதல்கள் அம்மாவிடம் மிக பத்திரமாகவே இருந்தன. எங்கு போய் திரும்பினாலும் உள்ளே வீடு நுழைகையில் அப்பா அம்மாவை தவிர யார் பெயரையும் உச்சரித்ததில்லை. 1000 வேலை என்றாலும் அதிகாலை வேளையில் அப்பாவிற்கு தேநீர் தர அவளை தவிர அவள் யாரையும் படித்ததில்லை. முதல் குரல், முதல் உரையாடல், முதல் சிரிப்பு, முதல் கோபம், முதல் நேசம், முதல் பாசம் என அம்மா அப்பாவிடம் முந்திச் செல்வதையே முக்கிய குறிக்கோளாய் கொண்டிருந்தாள். தன் வாழ்வின் முதல் குறிக்கோளாய் கொண்டிருந்தாள். 30 ரூபாய் வாடகை ஓட்டு வீடு, ஒழுகும் மழை, மாற்றிக்கொள்ள 2 புடவை, சமைத்துக் கொள்ள 4-5 பாத்திரங்கள், பயணிக்க ஒரு ஓட்டை மிதிவண்டி, படுத்துறங்க மண்துறை. நிறைந்திருந்த வறுமையிலும் குறையாமல் இருந்தது அம்மாவின் நேசம் அப்பாவிடம். நிறைந்திருந்த வறுமையிலும் குறையாமல் இருந்தது அம்மாவின் நேசம் அப்பாவிடம். பயணித்த 40 வருடங்களிலும் அப்பாவிடம் அம்மா நகையோ புடவையோ பூவோ பொருளோ எதையும் வாங்கித் தர அடம் பிடித்ததில்லை. அவள் அப்பாவிடம் கேட்டதெல்லாம் அப்பாவைத்தான். அவள் அப்பாவிடம் கேட்டதெல்லாம் அப்பாவைத்தான். அப்பாவை தவிர அப்பாவிடம் அவள் வேறொன்றும் இதுவரை அவள் கேட்டதில்லை, இனி கேட்கப் போவதும் இல்லை. வேறொன்றும் இதுவரை அவள் கேட்டதில்லை, இனி கேட்கப் போவதும் இல்லை. மாலை 5 மணியா, சின்ன குழந்தை போல அம்மாவை அழைத்து வர மிதிவண்டியை எடுத்து ஓடிவிடுவார். நீண்ட நெடிய ஒற்றை பாதையில் அவளை அமர வைத்து கதைகள் பேசிய கிலோமீட்டர்களை கடந்து விடுவார். வழியில் உள்ள மரங்களும் மலர்களும் இன்றும் சொல்லும் அப்பா அம்மாவின் அன்பு உரையாடல்களை. வருடத்திற்கு ஒரு படம், கண்காட்சி, ஊர் திருவிழாக்கள், ஒரு நிமிடம் கூட பிரியாமல் அவர்கள் அப்படி என்னதான் பேசுவார்கள் என்று உறவினர்கள் அனைவரும் எப்போதும் அவர்களை பற்றி தான் பேசுவார்கள். அவர்கள் அப்படி என்னதான் பேசுவார்கள் என்று உறவினர்கள் அனைவரும் எப்போதும் அவர்களை பற்றி தான் பேசுவார்கள். எத்துணை சண்டை என்றாலும் அம்மா என்றுமே கோபித்துக் கொண்டு அவள் அம்மாவின் வீடு சென்றதே இல்லை. அப்பாவை விட்டு அவள் பிரிந்ததும் இல்லை. அப்பாவிற்கு பிடித்த அதிரசம் செய்ய ஆசையாய் உரலில் மாவெடுப்பாள், வெல்லம் காய்ச்சுவாள். நிமிடத்திற்கு ஒரு முறை பக்குவம் விசாரிப்பாள்.
விட்டுக் கொடுத்தல்கள் விடாமல் பிடித்து நின்றவைகளால் நிரம்பி இருந்தது அவர்களின் சுயமரியாதை கனவுகள். நட்பாய் காதலாய் நேசமாய் வடிந்திருந்தது வாழ்ந்திருந்தது அவர்களது வாழ்க்கை. நட்பாய் காதலாய் நேசமாய் வடிந்திருந்தது வாழ்ந்திருந்தது அவர்களது வாழ்க்கை. பேசி கதைக்க வேண்டிய கதைகள் ஏராளம் உண்டு அவர்களிடம். காலச்சூழல் நோய் சூழல் அப்பாவை அம்மாவிடம் பிரித்த போதும் இன்னும் பிரியாமல் இருக்கிறது அவர்கள் இருவரின் நட்பும் காதலும். இன்றளவும் அம்மா அப்பாவிடம் கதைக்கிறாள். இன்றளவும் அம்மா அப்பாவிடம் கதைக்கிறாள். காற்றலைகளில் அவர்கள் கதைகள் விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் பயணிக்கின்றன. காற்றலைகளில் அவர்கள் கதைகள் விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் பயணிக்கின்றன. வாய்ப்பளித்த அத்துணை உள்ள